வணக்கம் நண்பர்களே. மாதுளை பாமகிரானட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் உடம்புக்கு நல்லதுன்னு. பட் 4 முக்கியமான விஷயங்கள், ரொம்ப நல்ல விஷயங்கள் அது நம்ம உடம்புக்கு பண்ணுது. மாதுளையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் ஃபைபர் நிறைய இருக்கு. முதல்ல இந்த வாதம், மூட்டு வாதம் மற்றும் மூட்டு தேய்மானம் இது இருக்கவங்க கண்டிப்பாக பாமகிரானட் மாதுளையை சாப்பிடணும். ஏன்னா அதில் பயோஃப்ளாவனால் காம்பவுண்ட்ஸ் இருக்குது. அது இந்த முட்டி வீக்கத்தையும் தேய்மானத்தினால வர வலியையும் குறைக்கிறதுக்கான தன்மை அதுக்கு இருக்குது. இரண்டாவதாக கேன்சர் தடுப்பு தன்மையும், ஒருவேளை கேன்சர் இருந்தால் அதை குறைக்கிற தன்மையும் இருக்கிறதா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. omega-5 ஃபேட்டி ஆசிட்ஸ் மற்றும் பியூனிசிக் அமிலம், பியூனிசிக் ஆசிட்னு சொல்லுவோம், இது ரெண்டும் இருக்கிறதுனால கேன்சர் வளர்ச்சியை அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதாவும் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. மூணாவதாக மாதுளையில் இருக்கிற பாலிஃபீனால் அப்படின்னு சொல்கிற காம்பவுண்ட்ஸ் நம்ம மூளைக்கும் நல்லது, நம்ம ஞாபக சக்திக்கும் நல்லது. மாதுளையை சாப்பிடலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம்.